And we are getting ready for a road show. Road show එකක් වගේ. ඔව්. කුමෝදාකරණයේ නවතම අලුත්ම සංග්‍රාමය සංකේතවත් කරමින් ඔබ මේ දකින්නේ බොහොම ආකර්ශනීය රෝඩ් ෂෝ එකක්. ඒ නිසාම තමයි ඔබට කිව්වේ පාර පොඩ්ඩක් ඉඳ හදන්න දෙන්න කියලා. ඉතින් මේ දිගටම තියාගෙන ඉමු. இன்றைய தினம் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தது குபோட்டா மயமாக்கல் 2025 என்ற சிறப்பு நிகழ்விற்காக. அந்த சிறப்பு நிகழ்வின் முக்கியமான தருணம் இவ்வளவு நேரமும் மிக முக்கியமான தருணங்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இப்பொழுதுதான் உண்மையான முக்கியமான தருணம் வந்திருக்கிறது என்று கூற வேண்டும். ஹேலிஸ் அக்ரிகல்ச்சர் நிறுவனத்தின் மற்றொரு புதிய பரிமாணம் எங்களுடைய விவசாய மக்களுக்காக, அதே போல நாட்டினுடைய விவசாய துறையின் முன்னேற்றத்திற்காக இன்றைய தினம் குபோட்டா மயமாக்கலில் 3 புது இயந்திரங்கள், 3 புது தயாரிப்புகள் இலங்கையில் உத்தியோகபூர்வமாக இன்று வெளியீடு செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. පුසන්නානක් ලබා දෙමු. ඔබගේ යන Agrotech AT110 Pro combine harvester, ඒ වගේම Kubota 2-wheel drive tractor. වේදුරු මාතක සහයට කෙනෙකුත් ඉන්නවා. වේදුරු මාතක සහයට කෙනෙකුත් ඉන්නවා. ඔව් ඒ වගේම Agrotech Bell Tractor ඔබ ඉදිරියේ ප්‍රදර්ශනය කරන මොහොත Kubota 2-wheel drive tractor, அடுத்ததாக Agrotech AT110 Pro combine harvester, மூன்றாவதாக Agrotech Bell Tractor உங்கள் முன்னிலையிலே இப்பொழுது வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாகத்தான் உங்களுடைய விவசாயத்தினை, உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கான ஒரு சாட்சியாக இந்த 3 இயந்திரங்களும் இருக்க போகின்றன. මුළු ලංකාවම මේ ප්‍රදේශ භාවනක් නෙමෙයි, මුළු ලංකාවම තවත් ශීඝ්‍රයෙන් තවත් වේගයෙන් කුබෝටා කරණය කරන අලුත්ම සංග්‍රාමය මේ අපි ආරම්භ කරනවා. ඒ සංකේතයක් කිරීම වෙනුවෙන් තමයි මේ ලස්සන රෝඩ් ෂෝ එක ඔබ මේ ඉපත් කරන්නේ. இந்த 3 இயந்திரங்களை பார்க்கும்போது முக்கியமாக விவசாயத்துறையில் நவீன தொழில்நுட்பம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு அவசியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கொள்கின்ற ஒரு கண் முன்னே வந்திருக்கின்றது.